Hare Krishna. Audio, video clear இருக்கா? Yes, clear இருக்கு மாதாஜி. Okay, thank you மா. ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் மங்களூர் சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு Day 8 Chapter 8 படிக்கலாம். பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இது இஸ்கான் மங்களூர் கோயில், மங்களூர்ல இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள்ல இருக்கிற டெய்டி. நாம ஓம் விஷ்ணு பாதாய कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी नीति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंद गोप कुमाराय गोविंदाय नमो नमः नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञान तिमिरन्धस्य ज्ञानांजन शालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. हरे कृष्णा. हरे कृष्णा. இன்னைக்கு படிக்கிற சாப்டர் அக்ஷர பிரம்ம யோகம். அத்தியாயம் 8 பரதே அட்டைனிங் த சுப்ரீம். பரத்தை எப்படி அடையிறதுங்கிறத பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ முதல்ல என்ன இந்த சாப்டருடைய சுருக்கம் பார்த்துக்கலாம். நேற்றுக்கு என்ன படிச்சோம் ரீகேப் போட்டுடலாம். பௌதிக மற்றும் ஆன்மீகத்தை சார்ந்த அனைத்தையும் தாங்கி நிற்கும் விசையும் உன்னத காரணமும் பரம சத்தியமும் பகவான் கிருஷ்ணரே. புண்ணிய ஆத்மாக்கள் பக்தியுடன் அவரிடம் சரணடைகின்றனர். புண்ணியமற்ற ஆத்மாக்களோ தங்களது மனதை இதர வழிபாட்டு முறைகளில் திருப்புகின்றனர். இன்னைக்கு படிக்கிற சாப்டர் 8க்கு ஒரு முன்னோட்டம் கொடுக்கலாம். பகவான் கிருஷ்ணரை பக்தியுடன் வாழ்நாள் முழுவதும் எண்ணி, குறிப்பாக மரண நேரத்தில் எண்ணி ஒருவன் பௌதிக உலகத்திற்கு அப்பால் உள்ள அவரது திவ்யமான இருப்பிடத்தை அடைய முடியும். பொதுவாக பக்தி யோகிகள் 5 விதத்தில் ஈடுபட்டுள்ளனர். சாந்த பக்தர்னா என்ன பண்ணுவார்? பக்தி தொண்டில் சாந்தமாக ஈடுபட்டிருப்பார். தாசிய பக்தர் பக்தி தொண்டில் சேவகனாக ஈடுபட்டுள்ளார்கள். சக்கிய பக்தர் நண்பனாக ஈடுபட்டிருக்கிறார். வாத்சல்ய பக்தர் பெற்றோர்களாக ஈடுபட்டுள்ளார். மாதுரிய பக்தர் பரமபுருஷரின் காதலராக ஈடுபட்டுள்ளவர்கள். இந்த வழிகளில் ஏதேனும் ஒன்றின் மூலம் முழுமுதற் கடலின் திவ்யமான அன்பு தொண்டில் இடையராது எப்போதும் ஈடுபட்டுள்ள தூய பக்தன் பரமபுருஷனை மறக்க முடியாது என்பதால் அவரை அடைவது அவனுக்கு மிகவும் எளிதாகிறது. மகாமந்திரம் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ண உணர்வு முறை மிகச்சிறந்த வரப்பிரசாதமாகும். ஓகே, அதாவது சுய கடவுள் மற்றும் செயலின் தன்மை பற்றி அவரிடம் சொல்லும்படி அர்ஜுனன் கிருஷ்ணரை வற்புறுத்துகிறான். வழிபாட்டையும் மரணத்தின் போது கடவுளுடன் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் விளக்குமாறு கிருஷ்ணரிடம் கூறுகிறான். உண்மையான சுதந்திரம் மரணம் இல்லாதவர்களுடன் ஒன்றிணைதல் அல்லது கடவுள் என்று கிருபையுடன் கிருஷ்ணர் விளக்குகிறார். செயலை சுயத்தின் படைப்பு சக்தியாக அவர் வரையறுக்கிறார். அது முழு உலகத்தையும் உண்டாக்குகிறது. மனிதர்கள் இந்த இறக்கும் தருணத்தில் அவர்கள் எந்த நிலையில் இருந்தாலும் அவர்கள் நுழைய முடியும். ஆகையால் ஒருவர் இறக்கும் நேரத்தை ஒருபோதும் அறியாததால் எல்லா நேரங்களிலும் தியானம் செய்வது அவசியம். இந்த வழியில் கிருஷ்ணரை கடைசி மூச்சு எடுக்கப்படும் போது நினைக்கும் ஒருவர் கடவுளோடு இருப்பார். இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனிடம் வழிகாட்டியை பற்றி தியானியுங்கள் என்று சொன்னார். கிருஷ்ணரை தொடர்ந்து தியானிப்பவர்கள் அவர்களுக்கு மறுபிரிவு கிடையாது. அதாவது இந்த சாப்டர்ல முக்கியமானது அந்த கடைசி காலத்துல நம்ம பகவானை என்ன நினைச்சுன்னு செத்து போறோமோ அந்த பிறவிதான் அடுத்த பிறவி இருக்கும். நம்ம கிருஷ்ண பகவானை நினைச்சிட்டு இருந்தோம்னாக்க நமக்கு அடுத்த பிறவி கிடையாது. நேர கோலோகோவிந்தான்னு போயிடலாம். கடைசி நிமிஷத்துல பரத் மகாராஜ் எப்படி மான நினைச்சுன்னு உயிர் விட்டார். அதனால அடுத்த ஜென்மம் அவருக்கு மானாக போய்விடுது.
ஓகே. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அந்த நம்ம எப்படி நினைச்சுக்கணும். அதனால நமக்கு வந்து கடைசி காலத்துல நம்ம எப்படி இருக்கோம்னு தெரியாது. கோமா ஸ்டேஜ்ல இருக்கோமா, கான்சியஸ் இல்லைன்னு இல்லாம இருக்கலாம். இல்லைன்னா நமக்கு மூக்குலயும் வாயிலையும் நமக்கு அந்த இதெல்லாம் போட்டு என்ன டியூப்ஸ் எல்லாம் போட்டு வச்சுட்டோம்னா நம்மளால சொல்ல முடியாது. நமக்கு எப்படி நிலைமை இருக்கும்னு தெரியாது. சொல்ற மூடிலையும் நமக்கு இருக்காது. நமக்கு ஒரு மரண பயம் அந்த மாதிரி ஆயிடும். அதனால என்ன பண்ணணும், வாழ்நாள் முழுதும் சின்ன வயசுல இருந்தே ஆரம்பிக்கிறது நல்லது. இல்லைனாலும் இப்ப ஆரம்பிச்சதுனாலும் தப்பு இல்லை. பெட்டர் லேட் தென் நெவர் இல்லையா? அதனால ஆரம்பிச்சிருக்கோம், நம்ம இப்ப பண்ணிட்டு இருக்கலாம். இதை கண்டினியூ பண்ணலாம். இதனால இப்ப கண்டினியூ பண்றது நமக்கு மரண காலத்துல நம்ம இறக்கும் தருவாயில் நம்மளால பண்ண முடியாட்டாலும் இப்ப பண்ணிருந்ததெல்லாம் அக்கௌண்ட்ஸ்ல இருக்கு, பகவான்கிட்ட கிரெடிட்ல வச்சிருக்காரு. அதை பார்த்துட்டு நமக்கு கடைசி நிமிஷம் பண்ண முடியலன்னா அதுக்கு நமக்கு வழி வகுத்து கொடுத்து அவர்கிட்ட கூட்டிட்டு போயிடுவார். ஓகே. அதனால யாரும் தயவு செய்து விடாம 16 ரவுண்டுக்கு வந்துருங்கோ ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை. இது இந்த சாப்டர்ல அர்ஜுனன் கேள்விக்கு பதில் கொள்றார். 1-4 ஸ்லோகம் வரைக்கும் மரணத்தின் போது கிருஷ்ணரை நினைவு கூறதை பத்தி சொல்றார். யோகமிஸ்ரா பக்தி மூலம் கிருஷ்ணரை நினைவு கூறுது, தூய பக்தி மூலம் கிருஷ்ணரை நினைவு கூறுதல். அதாவது பொருள் உலகம் வர்சஸ் ஆன்மீக உலகம். கிருஷ்ணரை அடைவதில் தூய பக்தி மேன்மை. ஓகே. இதை பற்றி இந்த சாப்டர்ல விவரமா பார்க்கலாம். அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே, உத்தம புருஷரே, பரமன் என்பது என்ன? பரமன் என்பது என்ன? அத்தியாத்மம் என்பது என்ன? பலநோக்கு செயல்கள் யாவை? இந்த ஜட தோற்றம் என்ன? தேவர்கள் யாவர்? இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக அப்படின்னு அர்ஜுனன் வந்து பகவான் கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறான். அதுக்கு அவர், மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார்? உடலில் அவர் இவ்வாறு வசிக்கிறார்? பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளார். உண்மை மரண காலத்தில் இவ்வாறு அறிய முடியும் அப்படின்னு கேள்வி மேல கேட்டு 1வது ஸ்லோகம் 2வது ஸ்லோகத்துல அப்படி கேட்கிறான். பிரம்மன் என்றால் என்ன? ஆத்மா என்றால் என்ன? பல்வேறு வினாக்களுக்கு பகவான் கிருஷ்ணர் விடையளிக்கிறார். கர்மா கர்மா யோகம் கலந்த பக்தி, பக்தி தொண்டு, தூய பக்தி தொண்டு ஆகியவற்றையும் பகவான் விளக்குகிறார். யாகங்களின் இறைவன் என்பது யாரு? இந்திரன், விஷ்ணு என இருவருக்கும் பொருந்தும். பிரம்மா, சிவன் உட்பட முக்கிய தேவர்கள் தலைவர் விஷ்ணு. நிர்வாக பொறுப்பில் உள்ள தேவர்களின் தலைவன் இந்திரன், விஷ்ணு ஆகிய இருவருமே யாகங்களின் மூலம் வழிபடப்படுகின்றனர். மதுசூதன், மது என்னும் அரக்கனை அழித்ததால் அவருக்கு மதுசூதன் என்று பெயர். பிரயாண காலே, வாழ்வில் நாம் செய்வதை அனைத்தையும் மரணத்தின் போது பரிசோதிக்கப்படும். வாழ்வில் நம்ம இப்ப வாழ்க்கையில நம்ம என்னென்ன பண்றோமோ எல்லாம் கடைசி காலத்துல பரிசோதிக்கப்படும். எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி தான் ரிசல்ட் நமக்கு கொடுப்பார். நம்ம எங்க போகணுங்கிறதுக்கு பகவானுக்கு. சோ பிரம்மன்னா என்ன? அதுக்கு பதில் என்ன? ஜீவா, அழியாத ஜீவன். அத்தியாத்மானாக்க ஜீவாவின் இயல்பு, உடலின் கட்டுப்பாட்டாளர். பொருள் உடலுடன் வழிவகுக்கும் செயல்கள், பொருள் உடலும் வழிவகுக்கும் செயல்கள். பதில் அதுதான். அதிபூதம் அப்படின்னா, அதிபூதம்னா பௌதிக இயற்கை. இது பௌதிக வெளிப்பாடு. கேள்வி கேட்கிறான், அதுக்கு பௌதிக இயற்கை. அதி தெய்வா அப்படின்னா புருஷோத்தமன், அனைத்து தேவதைகளையும் உள்ளடக்கிய உலகளாவிய வடிவம். அதான் அதி தெய்வா. அதி யஜ்ஞ, தியாகத்தை அனுபவிப்பேன் பரமாத்மா. ஆதி யஜ்ஞன், ஆதி யஜ்ஞன் எங்கு வசிக்கிறார்? அனைவரின் இதயத்திலும் வசிக்கிறார். மரணத்தின் போது கிருஷ்ணர் எப்படி நினைவு கொள்ள முடியும்? வாழ்நாள் முழுவதும் நினைவாற்றலை பழகி கொள்ள வேண்டும். அதுதான் அது இம்பார்ட்டன்ட். வாழ்நாள் முழுசும் பழகிக்கணும். பரீட்சை எழுத போறோம், ஏதாவது எக்ஸாம்னா லாஸ்ட் மினிட்ல கடைசி நிமிஷம் போய் படிச்சுட்டு படிக்காத, ஒண்ணுமே படிக்கல, கடைசி நிமிஷம் போய் பரீட்சை எழுதினாக்க அந்த பரீட்சையில எப்படி பாஸ் மார்க் வாங்க முடியும்? நம்ம ஃபெயில் மார்க் தான் வாங்குவோம். அதனால அது முதல்ல இருந்தே அந்த கிளாஸ்ல உட்காந்து கவனமா படிச்சுட்டு வந்தோம்னா நமக்கு பாஸ் மார்க் கிடைக்கும் இல்லையா? அதனால நம்ம வாழ்நாள் முழுசும் பகவானை நினைச்சு ஆன்மீகத்துல நமக்கு கொஞ்சம் முன்னேறிட்டு வந்தோம்னாக்க நமக்கு பகவான் பரிசீலித்து நமக்கு கரெக்டாக வழங்குவார். இது 8.3 படிங்க கமலாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக. அதாஷ்டமோத்யாயः.
अक्षर ब्रह्म योगः श्री भगवानुवाच अक्षरं ब्रह्म परमं स्वभावोऽध्यात्मम् उच्यते भूतभावोद्भवकरो विसर्ग कर्म संहितः. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவதும் அழிவற்றதும் உன்னதமானதுமாகும். அதன் சுவாவமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகிறது. ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா, பலன் நோக்கு செயல். கர்மான பலன் நோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த ஸ்லோகம் எல்லாமே நான் கொடுத்துருக்கிற ஸ்லோகம் கொஞ்சம் தான் கொடுக்குறேன் உங்களுக்கு. லெவல் 1க்கு நான் கொடுத்துருக்கிற ஸ்லோகம்லாம் வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகத்தை தான் நம்ம எடுத்து படிக்கிறோம். ஓகே. ஸ்ரீ பகவான் வாச்ச அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோ அத்தியாத்மமும் உச்சியதே பூத பாவோத்பவ கரோ விசர்க கர்ம சம்கித. ஸோ இது அப்படியே உட்காந்து நம்ம படிச்சு ட்ரைனிங் ப்ராக்டிஸும் படிக்கோங்க கூடவே. இம்பார்ட்டன்ட் ஸ்லோகஸ்லாம். பிரம்மன் நித்தியமாக இருப்பதும் அழிவற்றதுமாகும். இதன் தன்மை ஒருபோதும் மாறுவது இல்லை. ஆனால் பிரம்மனுக்கு மேல் பரபிரம்மன் உள்ளார். பிரம்மன் ஜீவாத்மாவாக குறிக்கும், பரபிரம்மன் பரமபுருஷ பகவானை குறிக்கும். உயிர் வாழி ஜட உணர்வில் இருக்கும் போது பல்வேறு உடல்களை எடுத்தாக வேண்டும். இதுவே கர்மா, உணர்வின் உந்துதலால் படைக்கப்படுபவை. ஓகே. எஸ்மா 8.4 अतिभूतं क्षरो भावः पुरुषास्ति दैवतम् अधियंयोऽहम् एवात्र देहे देहभृतांबर. இந்த ஸ்லோகமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். அதாவது பௌதிக உலகத்துல எல்லாமே மாறிண்டு இருக்கும். எது பௌதிக உலகம்னா என்ன? இப்ப நம்மளுடைய உடல், நம்ம குழந்தையா இருக்கிற மாதிரி இருக்கிற உடல் இப்போ மாறிட்டு தானே வருது. குழந்தையா இருந்தது, சின்ன குழந்தையா இருந்தது, அப்புறம் கொஞ்சம் பெரிய குழந்தையாகும், அப்புறம் வாலிபன் ஆகும், அப்புறம் வேலைக்கு போகும், ஒன்று மாறிட்டு அப்புறம் வயசாகிடும், கொஞ்சம் பெருசாகும், அப்புறம் கல்யாணம் பண்ணி வைப்பா, அப்பா அம்மாவா எல்லாம் மாறிட்டு வரும். ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் நம்மளுடைய உடல்ல மாற்றங்கள் நிகழ்ந்துட்டு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி பண்ணும்போது சின்ன வயசுல கொஞ்சம் மில்க் டீத்துன்னு இருக்கும், அந்த மில்க் டீத் எல்லாம் விழுந்துட்டு புது டீத் வரும். அப்படி எல்லாமே மாறிட்டு வரும். ஆனாக்க உள்ளுக்குள்ள நம்ம மாறுறோம் வழிய நம்ம இதயத்துல இருக்கிற ஆத்மா அது ஒரு விதமான மாற்றமும் அடைவதில்லை. ஆத்மா சின்ன குழந்தையில எப்படி இருந்ததோ அதே ஆத்மா தான் இப்பவும் இருக்கு. இந்த உடலை விடும்போது இந்த ஆத்மாவானது நம்ம இதனால வாழ்ந்த உணர்வுகளை சுமந்து செல்கின்றது அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோ. அது இப்ப இது இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னன்னா, எப்போதும் மாறிக்கொண்டே உள்ள பௌதிக இயற்கை அதிபூத்த எனப்படும். சூரியன் சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதிதைவ எனப்படும். அதிதைவனான விஸ்வரூப தரிசனத்துக்கு அதிதைவ. மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக விற்றிருக்கும் பரமபுருஷனாகி நான் யஜ்ஞ யாகத்தின் இறைவன் என்று அழைக்கப்படுகிறேன் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றார். ஓகே. ஜட இயற்கை தொடர்ந்து மாறிக்கொண்டே உள்ளது. ஜட உடல்கள் பொதுவாக 6 நிலைகளை கடக்கின்றன. என்னென்ன 6 நிலைகள் யாருக்காவது தெரியுமா? நம்ம பிறந்ததுக்கு அப்புறம் எப்படி 6 நிலைகள் மாறி வருது? என்ன பண்ணும்? முதல்ல பிறக்கிறது, அப்புறம் வளர்றது, அப்புறம் சிறிது காலம் வாழ்கின்றது, அதுக்கப்புறமா இடவிருத்தி செய்கிறது, அப்புறமா தளர்கின்றது, பின்னர் அழிகின்றது. இத்தகைய ஜட இயற்கையே அதிபூத்த எனப்படும். என்னென்ன பண்ணுறது? 6 நிலைகள். முதல்ல பிறக்கிறது, அப்புறம் வளர்கிறது, சிறிது காலம் வாழ்கின்றது, இனவிருத்தி செய்கிறது, தளர்கிறது, பின்னர் அழிகின்றது. இதுக்கு பேர் தான் அதிபூத்த எனப்படும். ஓகே. இந்த இடத்துல கொடுத்துருக்கிற பிக்சர் இது யாருக்காவது எக்ஸ்பிளைன் பண்ண தெரியுமா? இந்த பட்டர்ஃப்ளை போட்டிருக்கேன் இல்லையா, இது என்ன அப்படின்னு என்னன்னு சொல்வேன். இதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? இப்ப நம்ம படிச்சதை வச்சுதான் சொல்றோம். பௌதிக உடல்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றதுக்கு எக்ஸாம்பிள். ஓகே. இது அரளி செடியில தான் பட்டர்ஃப்ளை, பட்டாம்பூச்சி முட்டை போடும். அது முட்டை போடுறதுனா முட்டை குட்டி அந்த இடத்துல இலையில கிட்ட போட்டு விடுறோம். அந்த முட்டையிலேருந்து என்ன போடுறோம்? இந்த லார்வா வரும், இந்த புழு வரும். புழுக்கு எத்தனை கால்கள்? எக்கச்சக்கமா கால்கள் இருக்கும். அது புழு அந்த இதில் உட்காந்து அதுக்கு வாயில இப்போ அதை கடிச்சு அந்த இலையை திங்கிறதுக்கு அந்த மாதிரி அதனுடைய அமைப்பு இருக்கும். அதை எடுத்து அப்படியே கடிச்சு சாப்பிட்டுட்டே இருக்கும். அது இருக்க இலை எல்லாத்தையும் சாப்பிட்டுடும் அந்த செடியில. அதை உட்காந்து நிறைய சாப்பிட்டுட்டு இருக்கும். எப்போதுமே 24 hours சாப்பிட்டுட்டே தான் இருக்கும். அது அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் சாப்பிட்டு முடிச்சு நல்ல
புஷ்டியானதுக்கு அப்புறமா அது என்ன பண்ணும், தன்னை அப்படியே சுருட்டின்ட்டு தன்னோட எச்சலால ஒரு கூடு கட்டிட்டு கொக்கோன் பியூப்பான்னு ஒரு ஸ்டேஜை அடைஞ்சிடும். அது அதனோட எச்சலாலேயே அந்த செடியோட ஒட்டிடணும். அதை அசைக்க முடியாது. கம் போட்டு ஒட்டினா மாதிரி அவ்வளோ இதுவா ஸ்ட்ராங்கா ஒட்டிடணும். அது இதுக்குள்ள உட்காந்து இந்த கம்பளி புழுவை வந்து சுருட்டின்னு உட்காந்துருக்கு இல்லையா, அதுக்குள்ள உட்காந்து அவ்வளோ மாற்றங்களும் ஏற்படுகிறது. முதல்ல என்ன பண்ணும், அதுக்கு வேணுங்கிறதுக்கு ஹெட் போர்ஷன், அதுக்கப்புறம் தொராக்ஸ் போர்ஷன், அப்டமன் அப்படின்னு 3 பாகமா பிரிஞ்சு போயிடும். அது தொராக்ஸ் போர்ஷன்ல அதுக்கு வேணுங்கிற 3 கால்கள், அப்புறம் விங்ஸ், 4 விங், ஹைட் விங் அந்த மாதிரி ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்றது. அப்புறம் அது இந்த கக்கூன்லேருந்து பியூப்பாலேருந்து அந்த மேலே இருக்கிற அந்த கூட்டை உடைச்சிட்டு வெளியில வந்து பறந்து போயிடும். ஸோ இந்த பட்டர்ஃப்ளைக்கும் இந்த கம்பளி பூச்சிக்கும் இந்த லார்வா ஸ்டேஜுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இருக்காது. அந்த வித்தியாசத்துக்காக இது போட்டு இந்த லார்வா ஸ்டேஜுக்கும் இந்த பியூப்பா ஸ்டேஜுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? கிடையாது. இந்த இதுலேருந்து வந்த பட்டர்ஃப்ளைக்கும் பட்டாம்பூச்சிக்கும் சம்பந்தம் இருக்கா? அதுவும் கிடையாது. ஓகே. அதனால பௌதிக உலகத்துல உடல் மாறிக்கொண்டே இருக்கும். எந்த விதமான சம்பந்தமும் இருக்காது. சின்ன குழந்தையில இருக்கிறது கொஞ்சம் கூட இருக்காதுங்கிறதுக்காக எக்ஸாம்பிள் இது போட்டுக்கணும். ஓகே. மரணத்தின் போது நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். மரணத்தின் போது சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க, ட்ரை பண்ணு. ஹரே கிருஷ்ணா. மரணத்தின் போது நாம் என்ன செய்ய வேண்டும்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்லுங்கம்மா, சொல்லுங்க பிரபுஜி, சொல்லுங்க. கிருஷ்ண உணர்வோட இருக்கணும். கிருஷ்ணரை நினைச்சுக்கணும். மனசுக்கு நம்மளால பேச முடியல அப்படின்னா கூட கிருஷ்ணரை மனசுல நினைச்சுக்கணும். அட்லீஸ்ட் கிருஷ்ணரை நினைச்சிட்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை அப்போ ஞாபகப்படுத்திக்கணும். ஓகே. அதுதான் நம்ம செய்ய முடியும். அது பண்ண முடியலேங்கிறது முடியாது போகலாம். நமக்கு எப்படி இருப்போம் தெரியாது, எந்த மாதிரி சாவு வரப்போறது நமக்குன்னு தெரியாது. அதனால நம்ம சின்ன இதுல இருந்தே பழக்கம் பண்ணிட்டு வரணும். ஓகே. எஸ்மா 8.5 படிங்க கமலாஜி. அந்த காலே ச மாம் ஏவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் ய பிரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்த்யத்ர சம்சயஹ. இந்த ஸ்லோகமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கு வேர்ட் பை வேர்டு உங்களுக்கு மீனிங் கொடுக்குறேன். அந்த காலே தானே வாழ்வின் இறுதி காலத்தில், சன கூட, மாம் என்னை, ஏவ நிச்சயமாக, ஸ்மரனா நினைத்து கொண்டு, முக்துவா விடுபவன், கலேவரம் உடலை, எவன் ஒருவன் பிரயாதி செல்கிறான், அவன் மத்பாவம் என்னுடைய இயற்கையை யாதி அடைகிறான், நான் இல்லை, அஸ்தி இதில், அது அத்த இங்கே, சந்தேகம். அந்த காலேச்ச மாம் ஏவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யக பிரயாதி ச மத்பாவம் யாதி நாஸ்தி யத்ர சம்சயஹ. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டுமே எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான். இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. பகவானை நினைச்சிட்டு கடைசி காலத்துல உயிர் விட்டார். அவர் வாழ்நாள் முழுசா அவன் ஒன்றும் பண்ணாட்டாலும் அவனுக்கு பகவான்கிட்ட போகலாங்கிறதுக்கு சந்தேகமே கிடையாது, போயிடலாம். ஓகே. நமக்கு இதுக்கு எக்ஸாம்பிள் யாரை சொல்லலாம்? யாருக்காவது ஒரு கதை சொல்லியிருப்போம், நமக்கு தெரியும். யாருக்காவது தெரியுமா? ஞாபகம் வருதா? அஜாமிலன் கதை ஞாபகம் வச்சுக்கோ. 88 வயசு வரைக்கும் அவன் பகவானை பற்றி நினைச்சு பார்த்தது இல்லை, ஒன்றும் பண்ணதில்லை. அவன் பௌதிக வாழ்க்கையில அவன் இன்பத்தை அடையணும்னு உச்ச வரம்புல மேக்சிமம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான். அவனுக்கு 10 குழந்தைகள். கடைசி குழந்தைக்கு பேர் நாராயணன் வச்சுருந்தான். அவனுக்கு கடைசி காலம் வந்துடுச்சு. அந்த கடைசி காலம் வந்த உடனே அவன் என்ன பண்ணலாம்? அவனுக்கு பகவானை பற்றி பேசுறதுக்கு பகவானை நினைச்சுட்டா கோலோக விருந்தாவன் போகலாம். அவனுக்கு பகவான் அவனுக்கு அதெல்லாம் ப்ராக்டிஸே பண்ணிடலாமோ. அவன் என்ன பண்ணான்? அவனுக்கு அந்த கடைசி குழந்தைக்கு பேர் நாராயணன் சொன்னான். அவன் அங்கேருந்து யமதூதர்கள்லாம் அவனுக்கு கண்ணுக்கு பட்டு விடுறது. அதை பார்த்த உடனே அவன் என்ன பண்றான்? நாராயணா அப்படின்னு பிள்ளைய ஆசையா கூப்பிடுறான். அவன் கூப்பிட்டது எதுன்னா, அவன் பயந்துட்டு நாராயணனை கூப்பிடுறான். அவன் நாராயணன் கூப்பிட்ட உடனே விஷ்ணு என்ன பண்ணார்? விஷ்ணு தூதர்கள் அனுப்பிச்சு விட்டார். என்ன கூப்பிடுறான், கீழே ஒரு பக்தன் போல் இருக்கு, அது என்னன்னு போய் பார்த்துட்டு வா அப்படின்னு விஷ்ணு தூதர்கள் இங்க பார்த்து யமதூதர்கள்ட்ட சொல்லி, நீ அது பண்ணாதே, அவனை விட்டுடுவோம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி, அப்புறம் அதெல்லாம் முடியாது, எங்களுக்கு தான் இருக்கு, நாங்க பண்ணுவோம் அப்படின்னு யமதூதர்கள்லாம் சொல்லி
இல்லை நீ போயிடு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி விஷ்ணு தூதர்கள் சொன்னால அவள்லாம் எம்ம தூதர்கள்லாம் போயிட்டான். ஏன்னா பகவான் இல்லையா விஷ்ணு, அதனால விஷ்ணுவோட தூதர்களுக்கு அவள்லாம் செவி கொடுத்துட்டு போயிட்டான். அப்புறம் இவன் வந்து அதுக்கப்புறமா நாராயணன் அப்புறமா தான் நம்ம வாழ்வில் இத்தனை தப்பு பண்ணியிருக்கோம், பகவான் வந்து நம்ம காப்பாத்தினார் அப்படின்னு தெரிஞ்சு 88 வயசு வரைக்கும் அவனுக்கு ஞானோதயம் பண்ணாதது. அவன் ஞானோதயம் வந்து 1 வருஷமோ 2 வருஷமோ உக்காந்துட்டு பகவானை நினைச்சிருந்து அவரோட நாமத்தை ஜபிக்கிறதும் ஃபுல்லும் ஆன்மீகத்துல நாட்டம் பெற்று அப்புறமா வந்து அவனுக்கு நிஜமா பகவானுக்கு கேட்டதுக்காக தானே யம தர்மராஜா விட்டு வச்சிருந்தார். அப்புறம் ஒரு ஸ்டேஜில் அவனுக்கு இறக்கும் தருவாயில் அவன் வந்து நேர பிருந்தாவனத்துலேருந்து இது கோலோக பிருந்தாவன்லேருந்து அவருக்கு புஷ்ப விமானம் வந்து அவனை கூட்டிட்டு போச்சு அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அஜாமிலன் கதை. எதுக்கு சொல்ல விடையன்னா, அதாவது கடைசி காலத்துல நம்ம சொன்னா கூட அவர் நம்மளை கண்டுக்க மாட்டார்னு சொல்லலை. ஆனா கடைசி காலத்துல நம்ம எப்படி இருப்போம் நமக்கு எப்படி தெரியும்? நமக்கு என்ன வந்து 110 வருஷம் கழிச்சு இந்த டே இதுல செத்து போறேன் அப்படின்னு நமக்கு ஏதாவது தெரியுமா? அது எப்போ சாப்பிட்றோம் யாருக்கும் ஒன்றும் தெரியாது. இப்போ கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம், இன்னொரு 1/2 மணி நேரம் கழிச்சு என்ன ஆகும் தெரியாது எனக்கு, இல்லையா? அதனால இதெல்லாம் அதாவது ஒன்றும் சொல்ல முடியாது. இதெல்லாம் வந்து பௌதிக வாழ்க்கையில வந்து நமக்கு நிரந்தரம் இல்லை, தற்காலிகமானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுட்டு நம்ம அந்த மாதிரி வாழ்ந்துருக்கணும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பகவானுடைய நாமத்தை முன்னாடியே நம்ம நல்லபடியா இருக்கச்சே நம்மளால முடியச்சே நம்ம பண்ணிருக்கணும். ஓகே, இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம், எல்லாரும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கிருஷ்ண உணர்வின் முக்கியத்துவம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கிருஷ்ண உணர்வுடன் தனது உடலை நீக்கும் எவரும் உடனடியாக பரமபுருஷனின் திவ்யமான இயற்கைக்கு மாற்றப்படுகிறான். மரத்தை போல பணிவாக இருக்க வேண்டும். அதுக்கு எப்படிலாம் இருக்கணும்? மரத்தை போல பணிவாக இருக்க வேண்டும் என்று பகவான் சைத்தன்யர் அறிவுறுத்துகிறார். மரத்தை நம்ம ஏதாவது வெட்டுறோம்னாக்க மரம் ஏதாவது நமக்கு இதுங்கிறத, அதுக்கும் தான் ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்கு, ஒண்ணுமே பண்ணாதுமா. அந்த மாதிரி மரத்தை போல பணிவாக இருக்கணும். புல்லு மேல நடக்கிறோம், அந்த புல்லு மேல நடந்தா கூட நம்ம நடக்கிறச்சு அது வளைஞ்சு கொடுக்கறது, அப்புறம் நம்ம முன்னாடி போனதுக்கு அப்புறம் தான் அது தலையை தூக்கி நிற்கிறது அப்புறமா, இல்லையா? அந்த மாதிரி நம்ம வாழ கற்றுக்கணும். ஓகே, இந்த ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட், அதனால தான் இத்தனை நேரம் எடுத்து இதை சொல்லிக் கொடுத்தேன். அந்த காலை ஸ்லோகம். ஓகே, ஸ்ரீமத் பாகவதத்துல 7.2557ல அஹானி அஹானி பூதானி கச்சந்தி யமாலயம் சேக்ஷாக சாவரம் நிச்சந்தி கிம் ஆச்சரியம் அதக பரம். ஒவ்வொரு கடத்திலும் 100,000 ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றதாக நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லை. இது இந்த உலகின் மிக அற்புதமான விஷயம். உலகத்துல எத்தனையோ பேர் பிறக்கிறா. இன்னைக்கு காத்தால போது விழிஞ்சு பார்த்தா ஒவ்வொரு நிமிஷமும் 10 பேரால் மினிமம் பிறப்பா. 10 100 கணக்கு இருக்குதுங்க. அத்தனை பேர் பிறக்கிறா, அத்தனை பேர் செத்து போறா. இதெல்லாம் தெரியாத நம்மளாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அந்த பௌத்திகத்துல நம்ம என்னமோ இங்கேதான் இருக்க போறோம், நமக்கு இது சாஸ்வதம் அப்படின்னு நினைச்சுன்னு வாழ்ந்துட்டு இருக்கோம். இல்லை, நம்மெல்லாம் வந்து இந்த பூமிங்கிற இடத்துல வாடகைக்கு வந்திருக்கோம். இது எத்தனை நாளைக்கு இந்த இடத்துல வாடகைக்கு இருப்போம்ங்கிறது தெரியாது நமக்கு. ஒருத்தருக்கும் அவங்களுக்கு பகவான் எப்படி எழுதிருக்காரோ அந்த டைம் வரைக்கும் தான் இருக்க முடியும். அதுக்கப்புறம் எப்போ கூப்பிடுறாரோ இப்போ கிளம்ப தான் போகணும், இல்லையா? அதனால மரணத்திற்கு தயாராக இல்லாமல் நம்மளாம் என்ன பண்றோம்? பௌதிகத்துல கம்ப்ளீட்டா நம்மள இன்வால்வ் ஆகி நிறைய பணம் சேர்க்கணும், நிறைய வீடு வாங்கணும், நிறைய கையில நிறைய காசு இருக்கணும், எல்லாமே வீட்டில் நிறைய கோல்டு வச்சுக்கணும், அப்படி இப்படின்னு நம்ம ஆசையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி பண்ணாம நம்ம அதுலேயும் கொஞ்ச நேரம் ஆன்மீகத்துக்கு நம்ம ஈடுபடுத்திட்டோம்னாக்க நமக்கு மரண காலத்துல நமக்கு வந்து கிருஷ்ண பகவான் வந்து நம்மளை காப்பாற்றுவார். ஓகே, கிருஷ்ணரை தவிர வேறு யாரையும் நினைவு செய்வதால் என்ன பலன் கிடைக்கும்? கிருஷ்ணரை நினைச்சாக்க நேரம் கோலோக பிருந்தாவன் போகலாம். மற்ற தேவர்கள் எல்லாம் நினைச்சா என்ன பலன் கிடைக்கும்? எஸ், சொல்லுங்க, எல்லாருக்கும் தெரியும். மனசு என்ன நினைக்கும்? கடைசி காலத்துல கிருஷ்ணர் நினைச்சா நேரம் அவரை கூட்டின்னு போயிடுவார் கோலோக பிருந்தாவனுக்கு. அவரை நினைக்காத தேவர்களை வழிபட்டா என்ன ஆகும்? ட்ரை பண்ணுங்க. தேவர்களை நினைச்சோம்னா தேவலோகம் போயிடுவோம். இல்ல, ஒரே ஒரு வார்த்தை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட. தேவலோகத்துக்கு போறோம்,
அப்புறமா தேவலோகத்துக்கு போயிட்டு என்ன ஆகும்? திருப்பி நம்ம வந்துட்டு மனுஷனா பிறந்து நம்ம திருப்பி அதை என்ன பாவ மனுஷனா புண்ணியம் இல்ல, மனுஷனா சொல்ல பிறக்கிறோமான்னு முடியாது. தெரியாது அருணா பிரபுஜி. பாவ புண்ணியங்களை நம்ம என்னென்ன இந்த ஜென்மத்துல என்னென்ன பண்ணிருக்கோமோ அதை அங்க புண்ணியங்களை மட்டும் அங்க போயிட்டு அந்த லோகத்துல போய் அனுபவிச்சுட்டு மறுபடியும் என்ன பிறவு எடுக்க போறோம்ங்கிறது நம்ம பண்ணின பாவ புண்ணியங்கள் புண்ணியத்துக்கு தவிர்த்து பாவங்களுக்கு அதுக்கு ஏற்பதான் நமக்கு பிறவி அமையும். ஆனா புண்ணியமா பண்றதுனால நமக்கு ரொம்ப கீழ்பிறவி இருக்காது. லோயர் பிளானட்ஸ்க்கு போக மாட்டோம், பாதாள லோகத்துக்கு போக மாட்டோம் அது வரைக்கும். ஏன்னா புண்ணியம் நிறைய பண்ணிருந்ததுனால தானே அங்க போய் உட்கார முடியாது இல்லையா? சோ இதுல நான் எதிர்பார்த்த வார்த்தை ஒரே வார்த்தை தான். கிருஷ்ணரை தவிர வேற யாரையும் நினைவு செய்தால் என்ன பலன் கிடைக்கும்? மறுபிறவி உண்டு. ஓகே, எஸ் மை 8.6 படிங்க கமலாஜி. यं यं वापि स्मरन् भावं त्यजत्यन्ते कलेवरं तं तं ये वैति कौन्तेय सदा तद्भावभावितः. ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்த நிலையை அவன் அடைகிறான். தனது வாழ்வின் இறுதியில் கிருஷ்ணரை எண்ணியவாறு உடலை விடுபவன் பரமபுருஷனின் திவ்யமான இயற்கை அடைகிறான், மற்றவர்கள் அடைவதில்லை. பரத மன்னர் மிகச்சிறந்த நபராக விளங்கிய போதிலும் வாழ்வின் இறுதியில் ஒரு மானை எண்ணியதன் விளைவாக மறுபிரிவில் மானின் உடலை ஏற்க நேர்ந்தது. அந்த கதை சொல்லியிருக்கேன், பக்கத்துல இருக்க பிக்சர்ல அந்த படம் தான் போட்டிருக்கு. ஓகே, அது கதை இருக்கு, நான் அப்புறமா அந்த கதையை சொல்றேன் பரத் மகாராஜா பத்தி. ஓகே, இதை வந்துட்டேதான். இந்த படத்தில் இருக்கும் முனிவர் யார், இதன் பின்னணி என்ன? இவர் ஒரு பரத் மகாராஜ். இவர் தான் அவர் குடும்பத்துல இருந்து நல்லா எல்லாமே ஃபேமிலியில இருந்தார். அங்கேருந்து வேண்டாம்னு சொல்லிட்டு ஃபேமிலி வேண்டான்ட்டு அவர் முனிவரா போனேன்னு சொல்லிட்டு காட்டுக்கு உட்காந்து யாகங்கள்லாம் பண்ணிட்டு நல்லாவே இருந்தார். எல்லாமே நல்ல காரியங்கள் தான் பண்ணிட்டு எல்லாத்தையும் திறந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கார். இந்த முனிவருங்கிறவாள்லாம் துறவியா இருக்கிறவா எதுலையுமே மறுபடியும் ஐம்புலன்களையும் அடக்கி வாழறதுக்கு அவளுக்கு தெரிஞ்சிருக்கும். அவ எதுலையுமே ஆசை பற்றி வச்சுக்க கூடாது இல்லையா? எல்லாத்துக்குமே அப்படியா எல்லாத்தையும் சம நோக்கில் பார்த்துட்டு அப்படி போனோம். அவ இந்த மானை ஒரு மான் குட்டி போடுற மான் அம்மா மான் தண்ணியில வந்துருக்கு. அந்த இடத்துல ஒரு சிங்கம் முத்தார்ச்சின்னு ஓடி வருது அந்த ஆறு பக்கத்துல. அதை பார்த்த உடனே இந்த மானுக்கு எங்கேருந்து தப்பிச்சு போது தெரியல. அந்த அம்மா மானுக்கு உடனே சிங்கம் அந்த அம்மா மானை எடுத்து கடிச்சு கொண்டுடுது. இந்த பிரெக்னென்ட் மான் ஒரு குட்டியை போட்டுருது. இவர் இங்கே வேள்வி பண்ணியிருக்காரு. பண்ணிட்டு இருக்கிறச்சு அதை பார்த்துட்டு அந்த மான் ஐயோ மானு அதையும் இதனோட போட்டு அந்த சிங்கம் போன உடனே அந்த மானை தூக்கின்னு தான் கூடவே வச்சுன்னு வளர்க்குறாரு. அதை வளர்த்த உடனே அது வளர்த்துருக்கு, அது கூடவே வச்சுன்னு அதுக்கிட்ட பாசம் பொழிஞ்சு வீட்டில் உட்காந்து பண்ணக்கூடாதுன்னு தான், அதெல்லாம் ஆசையெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு தான் இங்கே வந்திருக்கார். இங்கே வந்த இடத்துல மனசு சஞ்சலப்பட்டு அந்த மறுபடியும் அந்த லைஃப்க்கு பௌதிக வாழ்க்கைக்கு போய் அந்த மானோட அவர் இருக்கார். இந்த வாழ்க்கையும் பண்ணியிருக்கார், அதோடு சேர்ந்து அதையும் பண்ணியிருக்கார். பண்ணிகிட்டே இருந்துட்டு அவருக்கு இறுதி காலம் வந்துட்டு அந்த காலையில டயத்துல அவர் அந்த மானை நான் போயிட்டேன்னா அந்த மானை யாரு பார்த்துப்பா அப்படின்னு நினைச்சுன்னு உயிரை விட்டுட்டார். அவர் மறந்து போய் அவர் இத்தனை நாளா பண்ணின கிருஷ்ணரை நினைச்சுட்டு அவர் உயிர் விட்டுருந்தாருன்னா கிருஷ்ணன் கோலோகத்துக்கு இருந்தாலும் போயிருக்கலாம். அவர் அதை நினைச்சுக்காத மானை யாரு காப்பாத்துவா அப்படின்னு நினைச்சிட்டு மானை நினைச்சு விட்டுருந்தா அடுத்த ஜென்மம் அவருக்கு மானா பிறந்தது. ஓகே, அதனால நம்ம எதுலையுமே பற்று இல்லாம இருக்கணும் கடைசி காலத்துல அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். சோ பரத மகாராஜர் துறவரம் என்று மேற்கொண்டு காடகம் செல்லுதல், தவ வாழ்வில் ஈடுபடுதல், மானின் தொடர்பால் மறுபிறவி மானாக பிறத்தல், மானின் உடலை துறந்து மறுபடியும் இது பின்னாடி நிறைய கதை இருக்கு. இதை நீங்க அப்புறமா எடுத்து வச்சுன்னு படிக்கணும். மீண்டும் மறுபிறவி அங்கிதசா முனிவரின் பிராமண குலத்துல பிறக்கிறார். பகவானின் கருணையால் முற்பிரிவில் நினைவில் இருந்தது. மன்னர் ரகுகணரின் பல்லக்கி ஜடபரதர் சுமந்து செல்றார். வழியில் எறும்புகள் ஊர்ந்து செல்ல ஜடபரதர் நின்று செல்லுதல், பல்லக்கு கோணலாக சென்றதால் மன்னர் ஜடபரதர் வாக்குவாதம் அப்படின்னு அது போயிட்டே இருக்கு அந்த கதை. அதை கண்டினியூ பண்ணிக்க நீங்க படிச்சுக்கணும். நமக்கு வேணுங்கிற பாயிண்ட் அவர் மான நினைச்சதுனால மானா பிறந்தார் அப்படிங்கிற வரைக்கும் தான் நமக்கு. எனவே அர்ஜுனா, என்னை இந்த உருவில் எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. என்ன பண்ணணும், என்னை இந்த உருவில் நான் இப்போ எப்படி இருக்கேனோ, போருக்கு போயிருக்கச்சே கிருஷ்ண பகவான் எப்படி இருக்காரோ அந்த உருவுல தான் நம்மளையும் வழிபடணும்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த உருவத்தை அதை நினைச்சுக்கோ. நீ உன்னுடைய செயல் என்ன, எல்லாத்துக்கும் செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியில் என்னிடம் நிலை நிறுத்துவதன் மூலம்
நீ என்னை அடைய முடியும். கடமையான போறுதலையும் செய்வார். அதில் நீ செத்து போயிட்டேனாக்க எல்லாமே உனக்கு நல்லதுதான் நடக்கும், சந்தோஷம்தான் கிடைக்கும். நீ செத்து போயிட்டேனாக்க நீ நேரம் கோலோகம் தான் போற. ஏன்னா நீ என்னோட நண்பன், பக்தன். நீ அதுவும் இல்லைன்னா நீ ஜெயிச்சுட்டேன்னா எல்லா ராஜ்யத்தையும் ஆளுவே அப்படின்னு செகண்ட் சாப்டர்லயே படிச்சிருக்கோம் இல்லையா? அதை வந்து இப்போ பகவத்கீதை 8.7 மறுபடியும் சொல்லியிருக்காரு. அஜாமிலன் கதை என்ன? அஜாமிலன் கதை உங்களுக்கு 88 வயசு வரைக்கும் வாழ்ந்தான்னு சொன்னேன் இல்லையா? அந்த கதை தான் இது இப்போ வருது. காரியாகுப்தேன் ஊரில் அஜாமிலன் என்ற ஒரு பிராமணன் இருந்தான். அவன் ஒரு வேசியை மனம் புரிந்து பிராமண குணங்கள் அனைத்தையும் இழந்தான். மனைவி மக்களை பராமரிப்பதற்காக கொலை செய்தல், கொள்ளையெடுத்தல், சூதாடுதல், ஏமாற்றுதல் என அனைத்து வகையான பாவச்செயல்களிலும் ஈடுபட்டவர். வாழ்வில் 88 ஆண்டுகளை கழித்தார். அவனுக்கு 10 மகன்கள் இருந்தனர். கடைசி மகன் பெயர் நாராயணன். அந்த குழந்தையின் மழலை பேச்சாலும் நடையாலும் அவன் மீது அஜாமிலன் அதிக பற்று கொண்டான். அதன் பின் அன்பின் மிகுதியால் அக்குழந்தையை எப்போதும் கொஞ்சி குழாவி நாராயணா இங்கே வா, நாராயணா இதை சாப்பிடு என்று பலமுறை அவன் பெயரை சொல்லி அழைத்து அவனின் நினைவாகவே வாழ்ந்தான். தனக்கு மரணம் நெருங்குவதை கூட அவன் உணரவில்லை. ஒரு நாள் அஜாமிலன் பயங்கரமான தோற்றத்துடன் கூடிய யமதூதர்கள் கையில் பாசக்கயிற்றுடன் வருவதை கண்டான். அதனால் கலக்கமடைந்து தன் மகனை நாராயணா என்று பலமாக அழைத்தான். அஜாமிலன் பகவானுடைய தெய்வீக நாமத்தை பயத்தின் காரணமாக உச்சரித்த போதிலும் அது குற்றமின்றி இருந்ததால் உடனடியாக விஷ்ணு தூதர்கள் அங்கே வந்து அஜாமிலின் உயிரை பிரிப்பதிலிருந்து யமதூதர்களை காப்பாற்றினார், தடுத்தார். ஓகே, யமதூதர்கள் விஷ்ணு தூதர்களும் நிறைய வாதங்கள் பிரதிவாதங்கள் வந்து அப்புறம் யமதூதருக்கு யமராஜர் வழங்கிய அறிவுரை பக்தர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும், பாவத்தை அழிக்கும் ஹரிநாமம் யமராஜருடைய பாதுகாப்பு. ஓகே, அப்புறம் யமதூதர்களுக்கும் விஷ்ணு தூதருக்கும் நடந்ததுக்கு அப்புறமா அஜாமிலன் உயிர்களுக்கும் முழுமுதற் கடவுளுக்கும் இடையிலான உறவை பற்றி தெய்வீக மத கோட்பாடுகளை புரிந்து கொள்ள முடிந்தது. எத்தனை வயசுக்கு? 88 வயசுக்கு புரிஞ்சுட்டான். பெட்டர் லேட் தென் நெவருக்கு இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். அவர் இப்போது ஒரு முழுமையான தூய பக்தர். எனவே அவர் செய்த பாவச் செயல்கள் அனைத்தையும் நினைவுபடுத்த முடிந்தது. இது செய்ததற்காக மிகவும் வருத்தப்பட்டார். அவர் ஹரிபக்தி நெறியில் வாழ்ந்து பின் வைகுண்ட விமானம் ஏறி வைகுண்டம் அடைந்தார். இந்த மாதிரிதான் விமானம், புஷ்ப விமானம் வைகுண்டத்திலேருந்து வருது. வந்து யமதூதர் இது விஷ்ணு தூதர்கள்லாம் வந்து அவரு கோலோகம் அவனுக்கு கூட்டிட்டு போனான். ஓகே, எஸ்மா 8.8 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Apyasayoga-yuktena chetasa nanyagāmina paramam purusham divyam yati pātānuchintayan. பரம புருஷ பகவானான என்னை தியானித்து எப்போதும் தனது மனை என்னை நினைப்பதில் ஈடுபடுத்தி இந்த வழியிலிருந்து சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன் பக்தனே நிச்சயமாக என்னை வந்து அடைகிறான். கிருஷ்ண மகாமந்திரத்தின் மூலம் கிருஷ்ணரை பற்றிய நினைவு மீண்டும் எழுப்பப்படுகிறது. இந்த தியான முறை எளிதானதாகும். இந்த வழிமுறையில் காது, நாக்கு மற்றும் மனம் ஈடுபடுத்தப்படுகின்றன. புருஷம் என்றால் அனுபவிப்பாளர். ஓகே, அதனால இதை வந்து நம்ம சொல்லும் போது என்ன ஆகும்? ஹரிநாமம் 16 ரவுண்டெல்லாம் நம்ம சொன்னோம்னா என்ன ஆகுது? நமக்கு முகத்துல இருக்கிற தசைகள் எல்லாம் ரத்த ஓட்டம் ஜாஸ்தி ஆகிறது. மூளையில் இருக்கிற நரம்பு கிரம்பு எல்லாமே வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதுவும் எஸ்பெஷலி காத்தால பண்ணிட்டீங்கன்னாக்கா முகத்துல ஒரு தேஜஸ் மாதிரி ஜொலிக்கிற மாதிரி இருக்கும். அது என்னன்னா முகத்துல ஃபுல்லும் ரத்த ஓட்டம் ஃபுல் இதுல கிடைக்கும். அதனால என்ன ஆகும்? அன்னைக்கு ஃபுல் டேயும் நமக்கு நல்லபடியா நடந்துருக்கும். ஓகே, அதனால பகவானுடைய ஹரிநாமத்துக்கு அவ்வளவு பவர் இருக்கு. இறைவன் எந்த வகையில் நினைவு கொள்ள வேண்டும்? எப்படிப்பட்ட உருவத்தை நம்ம வச்சு வழிபடணும்? இந்த பக்கத்துல இந்த பிக்சர்ல இருக்கு இல்லையா, இதுதான் வச்சிருந்தது. ஏஸ்மா கமலாஜி 8.9 படிங்க. கவீம் புராணம் அனுசாசிசாரம் அனுரணியாம்சம் அனுஸ்மரேத்யஹ சர்வஸ்ய தாதாரம் அச்சிந்த்ய ரூபம் ஆதித்யவர்ணம் தமச பரஸ்தாத். எல்லாம் அறிந்தவர், மிக பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய நபர், சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜடை இயற்கை கடந்த உன்னதமானவர் என்று பரம புருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். எப்படிப்பட்ட முதல்ல என்ன கேள்வி இருந்ததுன்னா, இறைவனை எந்த வகையில் நினைவு கொள்ள வேண்டும்? எந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும்? அவருக்கு எல்லாம் தெரியும், மிக பழமையானவர், கட்டுப்படுத்துபவர்,
அனுபவி இதுல இருக்கிறது அத்தனை பாயிண்ட்டையும் ஞாபகம் வச்சுட்டு என்று பரம புருஷரை மனசுல நினைச்சிட்டு தியானம் பண்ண வேண்டும். எப்படின்னா இப்படி காலை வச்சு எப்படி நிற்கிறார் அந்த மாதிரி கையில புல்லாங்குழல், நீல நிற மேனி, தரையில் மயில் இறகு, இந்த மாதிரி உருவத்தை ஞாபகம் வச்சு தியானம் பண்ணணும். ஓகே, இந்த ஸ்லோகத்துல கவின்னு ஒரு வார்த்தை வருது இல்லையா? பகவான் கவி என்று அழைக்கப்படுகிறார். கவினா என்ன? யாருக்காவது தெரியுமா? வாட் இஸ் மீன் பை கவி? கவினா கவிஞர் இல்லை. கவினாக்க கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் எல்லாத்தையும் அறிந்தவர். அவரை பகவானை கவி என்று அழைக்கிறார். அதாவது அவருக்கு கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் அறிந்தவர் என்பதால் எல்லாம் அறிந்தவர் ஆவார். ஜீவாத்மாவின் அளவு, ஜீவாத்மாவோட அளவு என்ன? ஒரு முடியின் நுனியில் 1/10,000. அதுதான் அதனுடைய அளவு ஒரு ஆத்மாவுக்கு, ஜீவாத்மாவுக்கு. ஆனா அவரை கவின்னு ஏன் அழைக்கிறோம்? அவருக்கு கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் எல்லாம் அவருக்கு தெரியும், எல்லாம் அறிந்தவர் ஆவார். அதனால்தான் அவரை கவியும் அப்படின்னு ஸ்லோகத்துல வருது. ரிதாவின் மகனே, பிறழாத மனதுடன் என்னை எப்போதும் நினைப்பவன் சுலபமாக என்னை அடைகிறான். ஏனெனில் அவன் பக்தி தொண்டில் இடையராது ஈடுபட்டுள்ளான். பௌதிக உலகத்திற்கும் ஆன்மீக உலகத்திற்கும் என்ன வித்தியாசம்? யாருக்காவது சொல்ல தெரியுமா? பௌதிக உலகம் டெம்பரரி, தற்காலிகமானது. ஆன்மீக உலகம் நிரந்தரமானது. பௌதிக உலகத்துல இன்பம் துன்பம் மாறி மாறி வரும். ஆன்மீக உலகத்துல எப்போதுமே இன்பமானது, அது நிரந்தரமானது. 2 பாயிண்ட் சொல்லி நிறைய இருக்கு அதே மாதிரி. ஓகே, எஸ்மா 8.15 படிங்க. மாம் உபேத்ய புனர்ஜன்ம துக்காலயம் அசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மானஹ சம்சித்திம் பரமாம் கதாஹ. பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவது இல்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டார்கள். பகவான்கிட்ட போயாச்சுன்னா உயர்ந்த பக்குவத்துக்கு போயாச்சு, அதுக்கு மேல நமக்கு என்ன வேணும் இல்லையா? தற்காலிகமான ஜட உலகம் பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் எனும் துன்பங்களால் நிறைந்துள்ளது. எனவே மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைந்து கோலோக பிருந்தாவனம் எனப்படும் கிருஷ்ணலோகத்தை அடைபவன் இயற்கையாகவே இங்கு திரும்பி வர விரும்புவதில்லை. மகாத்மாக்கள் அடையும் மிக உயர்ந்த இலக்கு. ஓகே, எஸ்மா 8.16 படிங்க. பிரம்ம புவனாலோகாஹ புனர் ஆவர்த்தினோர்ஜுன மாம் உபேத்ய து கௌந்தேய புனர்ஜன்ம ந வித்யதே. ஜட உலகில் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை. தேவலோகங்களை அடைபவர் மீண்டும் பிறப்பு இறப்புக்கு உட்படுத்தப்படுகின்றனர். தேவலோகத்துக்கு போனா திரும்பி மறுபடியும் வரணும், மறுபிறப்பு உண்டு. பிரம்மலோகத்துக்கு போனா, சந்திரலோகம் போனாலும் மற்றும் இந்திரலோகத்தை சேர்ந்தவர்கள் பூவுலகிற்கு வீழ்ச்சி அடைகிறார்கள். ஓகே, ஆனா பகவானை நினைச்சாக்க திரும்பி வருவதில்லை. அதுதான் புனர்ஜென்ம ந வித்யதே. அவளுக்கு மறுபடியும் வர வேண்டிய வாய்ப்பு கிடையாது. மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலாகும். எத்தனை இருக்கு? 1000 யுகங்கள் கொண்டது பிரம்மாவின் ஒரு பகல். இறைவின் காலமும் அதே போன்று நீண்டதே. பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்வியக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றனர். பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்வியக்தத்துடன் இணைந்து விடுகின்றனர். மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றனர். பிரம்மாவின் இரவு வரும்போது இவர்கள் அனாதரவாக அழிக்கப்படுகின்றனர். இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. அது பரமமானது என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழிவடையும் போது அந்த பகுதி அழிவடைவது இல்லை. ஓகே, அது மாத்திரம் எப்போதுமே பகவானுக்கிட்ட அது மாத்திரம் உலகமெல்லாம் எல்லாமே இதனாலும் அந்த பகுதி அழிவடைவதில்லை.
பரமமானது. எதனை தோற்றமற்றதாகவும் அழிவற்றதாகவும் வேதாந்திகள் கூறுகின்றனரோ, எது பரமகதியாக அறியப்படுகின்றதோ, எந்த இடத்தை அடைந்தவன் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ, அதுவே எனது உறுப்பிடு எனது உன்னத இருப்பிடம். இது கோலோக பிருந்தாவன் கோலோக சார்ட்னு ஒன்று இருக்கு. அதுல சென்டர் போர்ஷன்ல இப்படி இருக்கும். நீங்க பார்த்து அது எல்லாத்தையும் படிச்சுக்கோங்க. இதில் சென்ட்ரல் இருக்க மட்டும் நான் உங்களுக்கு இது பண்ணி ஜூம் பண்ணி போட்டிருக்கேன். அதை இந்த இடத்துக்கு போனா யாரும் திரும்பி வர மாட்டான். எல்லாரும் அங்கதான் இருக்கணும்னு ஆசைப்படுவோம். அதுதான் கோலோக சார்ட் போட்டிருக்கேன். கிருஷ்ணலீலா அந்த கோலோக பிருந்தாவன்ல இதுல போய் ஒரு புல்லாவான்னு இருக்கணும், ஒரு பூவாவான்னு இருக்கணும். நம்ம அப்படிதான் நம்ம இது இருக்கணும். அங்க இருந்தா எப்போதுமே சந்தோஷம் இருக்கும். கிருஷ்ணருடைய லீலைகள்லாம் பார்த்துட்டு அங்கேயே சந்தோஷமா இருக்கலாம். முகுந்த மாலால என்ன சொல்லுது? முகுந்த மாலா சோசம் கிருஷ்ண தீவதீய பத பங்கஜ பஞ்சராந்த மத்யைவ மே விசது மானச ராஜஹம்சக பிராண பிரயாண சமயே கபவாத பித்தை கபம் வாதம் பித்தை பித்தம் கண்டா வரோதன விதோ ஸ்மரணம் உதஸ்தே. ஓ கிருஷ்ணா, உன்னுடைய திருவிடை தாமரைகளாகிய கூற்றினுள் என்னுடைய மனமாகிய ராஜஹம்சம் இன்றே நுழையட்டும். உயிர் நீங்கும் சமயத்தில் கபம் வாதம் பித்தம் முதலியவற்றால் நெஞ்சை அடைக்கும் போது உன்னை நான் எப்படி நினைக்க முடியும்? ஓகே, அப்படின்னு இது முகுந்த மாலா சோஸ்திரம் சொல்றது. எல்லோரிலும் சிறந்தவனான பரமபுருஷ பகவானை களங்கமற்ற பக்தியினால் அடைய முடியும். அவர் தனது இருப்பிடத்தில் வசிக்கும் போதிலும் எங்கும் நிறைந்தவராக உள்ளார். மேலும் அனைத்தில் அவரினுள் அமைந்துள்ளது. அவரோட இருப்பு கோலோக பிருந்தாவன் அவர் அமர்ந்திருக்கார். இருந்தாலும் அவர் எல்லா இடமும் நிறைந்திருக்கார். அதுதான் கடவுளுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம். எதனை தோற்றமற்றதாகவும் அழிவற்றதாகவும் வேதாந்திகள் கூறுகின்றனரோ, எது பரமகதியாக அறியப்படுகிறதோ, எந்த இடத்தைவன் மீண்டும் திரும்ப வருவதில்லையோ, அதுவே எனது உன்னத இருப்பிடம் அப்படிங்கிறார். கோலோக பிருந்தாவனம் என்று அறியப்படும் கிருஷ்ணரின் அந்த பரம இருப்பிடம் சிந்தாமணி கற்களால் செய்யப்பட்ட மாளிகைகளை கூடியது. விரும்பும் உணவினை வழங்கும் கற்பக மரங்களும் அளவின்றி பால் சுரக்கும் சுரபி பசுக்களும் அங்கு உள்ளன. இந்த உன்னத இருப்பிடத்தில் பல்லாயிரக்கணக்கான லட்சுமிகளால் பகவான் சேவை செய்யப்படுகிறார். கோவிந்தா என்று அழைக்கப்படும் ஆதி புருஷன் அவரே எல்லா காரணங்களுக்கும் காரணமாவார். பகவான் புல்லாங்குழல் ஊதும் பழக்கமுடையவர். அவரது திவ்யமான ரூபம் அனைத்து உலகையும் கவரக்கூடியதாகும். அவரது கண்கள் தாமரை இதழ்களை போன்றவை. அவர் மேனி நிறம் மேகத்தின் நிறத்தை போன்றது. அவரது உடல் அழகு கோடிக்கணக்கான மன்மதன்களை மிக்கவதாக அமைகிறது. அந்த அவர் மஞ்சள் நிறை உடை உடுத்தி கழுத்தில் மாலை அணிந்து தலையில் மயில் தொகையுடன் அணிந்துள்ளார். பிரம்மசமிதியில் முழுவதற் கடவுளின் இருப்பிடத்தை அதைவிட உயர்ந்தது எதுவும் இல்லை என்று கூறுகிறது. அதுவே பரமகதி என்றும் கூறுகிறது. கிருஷ்ணரது உயர் ஆன்மீக சக்தி திவ்யமானதும் நிச்சயமானதாகும். ஜட இயற்கையின் மாற்றங்களுக்கு அப்பாற்பட்டது கிருஷ்ணரின் உயர் சக்தி. ஓகேயா? எப்படி இருக்கும் கோலோக பிருந்தாவனங்கிறதுக்கு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். இந்த உலகம் துக்காலயமா அல்லது சுக்காலயமா என்பது நீங்கள் உறுதியாக நம்புகிறீர்களா? இது துக்காலயமா இல்லைன்னா சுக்காலயமா? சுக்கம்னா சுகம், சந்தோஷமா இருக்குதா? துக்கம்னா துன்பம், துன்பமும் இன்பமும் நிறைந்து எது உங்களுக்கு தோன்றது? இந்த உலகம், இந்த பௌதிக உலகம் துக்காலயமா சுக்காலயமா? துக்காலயம் தான். ஏன்னா அதுல எல்லாமே நமக்கு எப்போதுமே ஒண்ணு இருந்தா ஒண்ணு இருக்காது. இன்பம் துன்பம் மாறி மாறிதான் இருந்துட்டு இருக்கும். கம்ப்ளீட்டா நமக்கு எப்போதும் சந்தோஷமா இருக்க முடியுதா? இன்னைக்கு காத்தாலும் சந்தோஷமா இருப்போம், சாயங்காலம் ஆச்சுன்னா வீட்டுல ஏதாவது ஒரு அமக்கலாயிடும், மறுபடியும் துக்கம் வந்துடும். அந்த துக்கமானது 2 நாளைக்கு நீடிச்சுருக்கும். இதே மாதிரியே நடந்துருக்கும் நமக்கு. அதனால இந்த துக்காலயம் சுக்காலயம் இதை உறுதியாக நம்புகிறேன். இது ரொம்ப ரெண்டுமே தான், துக்காலயம் அல்லது சுக்காலயம் இல்லை, ரெண்டுமே இல்லையா? எஸ்மா 28 பண்ணுங்க கமலாஜி. वेदेषु यज्ञेषु तपस्सु चैव दानेषु यत् पुण्यबलं प्रतिष्ठम् अत्येदि तत्सर्वं इदं विदित्वा योगी परं स्थानम् उपैति सात्यम्. பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல்,
யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாக இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நிச்சயமான உன்னத இடத்தை அவன் அடைகிறான். பகவத்கீதையின் மீது நம்பிக்கை உள்ளவன் பகவத்கீதையை பக்தனிடமிருந்தே கேட்கிறான். கிருஷ்ண உணர்வையும் பக்தி தொண்டையும் முக்கியமாக விளக்கக்கூடிய 7-8 அத்தியாயத்தின் சுருக்கம் தான் இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் வந்து 7th சாப்டர் 8th சாப்டர்ல என்ன இருக்கோ அதனோட முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் இதுல இருக்கு. வேதேஷு யக்ஞேஷு தபசு செய்வ தானேஷு யத் புண்ணியபலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத் சர்வம் இதம் விதித்வா யோகி பரம்ஸ்தானம் உபேதி சாத்தியம். ஓகே, இந்த ஸ்லோகமும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். கிருஷ்ண உணர்வில் உள்ள தூய பக்தனுக்கு திரும்பி வருவதற்கான பயம் இல்லை. பூலோகவாசிகள் மரணத்தின் போது சந்திரலோகத்தை அடைகிறார்கள், காலப்போக்கில் பூவுலகிற்கு திரும்பி வருகிறார்கள். உயர் வகுப்பை சேர்ந்த ஆத்மாக்கள் சந்திரனில் உள்ளனர். இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போச்சு. 28 ஸ்லோகம் தான். அர்ஜுனன் 8 கேள்விகளுக்கும் பதில் கிடைச்சிருத்து. மரணத்தின் போது கிருஷ்ணரை நினைவு கூறணும். யோக மிஸ்ரா பக்தி மூலம் கிருஷ்ணரை நினைவு செய்யறது, தூய பக்தி மூலம் கிருஷ்ணரை நினைவு பண்ணுறது, பொருள் உலகமா ஆன்மீக உலகமா, கிருஷ்ணரை அடைவதில் தூய பக்தியின் மேன்மை, இதெல்லாம் நம்ம இந்த சாப்டரோட முடிச்சுட்டோம், பார்த்துட்டாச்சு. நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை ஒன்று சொல்ல போறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான், சுதாமா கதை சொல்ல போறேன். கிருஷ்ணருக்கும் அவருக்கு சின்ன வயசு ஃப்ரெண்டு வந்து சுதாமா தான். அவன் 2 பேரும், சுதாமாங்கிறது தமிழ்ல வந்து குசேலர்னு சொல்லுவோம் நம்ம. மன்னர் பரம்பரையில் வந்த கிருஷ்ணரும் ஏழ்மையான அந்தன குடும்பத்தில் சுதாமாவும் எந்த வேற்றுமே இல்லாத 2 பேரும் ரொம்ப ஃப்ரெண்டா பழகியிருந்தான். அவன் வந்து ஆயக்கலைகள் 64 போய் கத்துண்டா. அவர்கள் ஒரு முனி சந்திப்பினி இன்ஸ்டியூட்ல போய் அவ கத்துண்டா. அவர்கள் கல்வியை முடிச்சதும் பிரிஞ்சு போயிட்டான். பிரிஞ்சு போனதுக்கு அப்புறமா மனைவி குழந்தையெல்லாம் எடுத்து இவனுக்கு, யாருக்கு, சுதாமாக்கு. அவனுக்கு ரொம்ப வறுமை. அதனால அந்த ஏழ்மையாகற்ற அவர் 8 வயசு நண்பனா இருக்குச்சு இருந்த கிருஷ்ணரை போய் நினைச்சிட்டு அவரை போய் பார்க்கறதுக்கு ஒய்ஃப் சொல்ற, உனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு தானே, அவரை போய் பார்த்துட்டு வாங்க நீ அப்படின்னு சொன்ன. அவரெல்லாம் நான் போய் பார்க்க முடியாது இப்போ அப்படின்னு. ஏன் பார்க்க முடியாது, போய் பார்த்துட்டு வா, ஃப்ரெண்டு இல்லையா அப்படி. கிருஷ்ணர் பார்க்க போகும்போது வெறும் கையோடு எப்படிமா போறது, வீட்டுல ஒண்ணுமே கிடையாது. வீட்டுல துணுண்டு அவுள் இருந்தது. அந்த அவுளை எடுத்து வீட்டுல இருக்கிற அழுக்கு வேஷ்டி, அந்த ஒரு அழுக்கு வேஷ்டியில எடுத்து கட்டி ஒரு மூட்டை முடிச்சு போட்டு கையில, அந்த காலத்துல எல்லாம் பேக் எடுத்துன்னு போக மாட்டேன், ஒரு கையில வச்சு அப்படிதான் தோல்ல வச்சுன்னு தான் எடுத்துன்னு போவான். அந்த மாதிரி எடுத்துன்னு அவர் போறார். அங்க போனது அந்த அரண்மனைக்கு போனோன்னு அந்த அரண்மனையில் இருக்கிற வாசல காவலாளிகள் எல்லாம் அவளை உள்ள சேர்க்க மாட்டேன்ட்டான். ஏன் சேர்க்க மாட்டேன், அவனை பார்த்தா ஒரு பிச்சைக்காரன் மாதிரி அவர் போய் நிற்கிறாருங்க. அவரை பார்த்ததும் இதெல்லாம் அரண்மனைக்குள்ள எல்லாம் நீங்களாம் போக முடியாது அப்படின்ட்டு சொல்றாரு. உடனே உள்ள உட்காந்து கிருஷ்ணருக்கு தெரிஞ்சு போச்சு வாசல் சுதாமா வந்துருக்காரு. சுதாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உள்ள இருந்து அங்கேருந்து வந்தார். வந்துவிட்டு வாசப்படியெல்லாம் இறங்கி படியெல்லாம் இறங்கி ஓடி வந்து சுதாமாவை ஒரு கட்டு கட்டிட்டு வா உள்ள வா அப்படின்னு உள்ள அழைச்சிட்டு போனார். அவள்லாம் எல்லாருமே அசந்து போய் ஆன்னு பார்த்துட்டு இருக்கா, என்னது இது இப்படி கூட்டிட்டு போறானேன்ட்டு. ஏன்னா அவருக்கு ஃப்ரெண்டு, அதாவது கிருஷ்ணருக்கு எதுக்கு இந்த கதைன்னா, கிருஷ்ணர் வந்து அவர்கிட்ட நம்ம ஃப்ரெண்ட் ஆயிடணும். பக்தனாகிறதுங்கிறது அப்புறம் தான், முதல்ல ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்னா நமக்காக ஒரு ஃப்ரெண்டு வந்து நமக்காக என்ன வேணாலும் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி கிருஷ்ணர் நமக்கு என்ன வேணாலும் பண்ணி கொடுப்பார். அது கிருஷ்ணரை வந்து உள்ள கூட்டிட்டு போய் அவருக்கு கால் அலம்பி அவனுக்கு வந்து அவன் கொண்டு வந்து, நீ என்ன கொண்டு வந்திருக்கேன் எனக்கா அப்படின்னு ஃப்ரெண்டுகிட்ட எல்லாம் உரிமையா தானே கேட்பான். நம்ம என்ன கொண்டு வந்திருக்கேன் எனக்கு அப்படின்னு கேட்டோன்னா, நான் அவுள் தான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு. ஐயோ ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ட்டு அவுளை வாங்கி வச்சுட்டு நிறைய சாப்பிட்டுட்டே இருந்தார். அதை வந்து ஆனா கிருஷ்ணர்கிட்ட அவர் வந்து ஒரு உதவி வேணும்னு வாயை திறந்து சொல்லலை. ஏன்னா அவருக்கு வந்து ஃப்ரெண்டுங்கிறது தான் ஞாபகம் வருது வழியே, அவர்கிட்ட உதவி கேட்கணுங்கிற அந்த ஃபீலிங்கே இல்லாத போயிடுது. உடனே போயிட்டு வீட்டுக்கு திரும்பி போகலான்ட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்காரு. வீட்டுக்கு போகிற வழியில் ஐயோ நம்ம கேட்காத வந்துருக்கோம், வீட்டுக்கு போனால் ஒய்ஃப் திட்ட போகிறாளே அப்படின்னு நினச்சிட்டே வரான். அப்போ அந்த வீடு என்னாச்சு, அரண்மனை ஆயிடுது. வீட்டில் பொருள் குவிந்து கிடக்குது. வீட்டில் வந்து பீரோவா அவளுக்கு புடவைகள் நகைகள் எல்லாம் அவளுக்கு வந்து சேர்ந்துருட்டு. இதை பார்த்தோன்னா ஆச்சரியம் அடைஞ்சார். தான் கேட்காமலேயே தன்னுடைய வறுமை வாழ்வை அகற்றிய அந்த இறைவனுக்கு அவர் நன்றி கூறினார். ஓகே, அவர் இறைவனுக்கு அவர் வாய் தந்து நமக்கு, அதனால்தான் நம்ம எதுவுமே எனக்கு இது வேணுமே அப்படின்னு கேட்க வேண்டாம். நம்ம பண்ற நாம ஜபத்தை நீ மாட்டுக்கு பண்ணிட்டே இருக்கணும். நீங்க மட்டும் பண்ணிட்டே இருக்கிறச்சே அவருக்கே தெரியும், ஐயோ இது பாவம், இது சின்சியரா பண்றது,
இவாளுக்கு நான் என்னாலான உதவி பண்ணி கொடுக்கணும்னு அவராகவே நல்லா பண்ணி கொடுப்பார். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்துக்கு அவ்வளோ மகிமை. எல்லாரும் தயவு செய்து அதை விடாத பண்ணுங்க. ஓகே. வாஞ்சா கல்பத ரூபசேச்ச கிருபா சிந்துபியோ ஏவச்ச பतितानां பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா Hare Krishna, Hare Krishna, கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே Krishna Krishna, Hare Hare, ஹரே ராம ஹரே ராம Hare Rama, Hare Rama, ராம ராம ஹரே ஹரே. Rama Rama, Hare Hare. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. ஓகே. எஸ் கமலாஜி. ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे अक्षरब्रह्मयोगो नाम अष्टमोऽध्यायः। अस्मिन् परात्मन् ननुपात्मकल्पे त्वमित्थमुत्थापितपद्मयोनिः अनन्तभूमा मम रोगराशिं निरुन्ति वातालय